ஸோ லாவாவோட ஒரு புது ஃபோன் வந்திருக்குங்க. ஆக்சுவலி இப்போ வந்து நிறைய ஃபோன் லான்ச்சஸ் இல்லை, பட் லாவா ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க அண்ட் தேர் காலிங் இட் லார்ட் ஆஃப் 5G. ஸோ இது என்ன லார்ட் லபக்குதாசா அப்படின்னு பார்த்துடலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலில் வந்திருக்கீங்கன்னா என் பேர் யஷான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராக்கின் டெக் தமிழ். ஆரம்பிக்கலாமா? ஆல்ரைட், ஸோ லெட்ஸ் குவிக்லி ஓப்பன். ஓ, ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட் ரிங் லைட். ஆமாம், அதை பற்றி பேசுவோம். சரரா சாரரா தோ வந்து விட்டது லார்ட் ஆஃப் 5G லாவா பிளேஸ் 2 5G. ஓகே, உள்ள என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தலாமா? ஓ வெயிட் a second, ஃப்ரீ சர்வீஸ் அட் ஹோம். ஒரு பட்ஜெட் ஃபோனுக்கு ஃப்ரீ சர்வீஸ் அட் ஹோமா? தட்ஸ் டேம் கூல். யாராச்சும் ட்ரை பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸ் அட் ஹோம் லாவா ஃபோன் வச்சு? ஆக்சுவலி லாவா பிளேஸ் 1லயும் கொடுத்துருந்தாங்க, லாவோட வேற ஃபோன்ஸ்லயும் கொடுத்துருந்தாங்க. யாராச்சும் ஃப்ரீ சர்வீஸ் அட் ஹோம் ட்ரை பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? இன்ஃபேக்ட் இந்த வருஷம் லான்ச் பண்ண ஃபோன்ஸ்ல லாவா வந்து இது கொடுத்துருந்தாங்க அண்ட் நீங்க வந்து ஸ்பெக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பட் வில் டாக் அபவுட் தட் குவிக்லி. அதுக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். சரியா? உண்மையா லார்ட் ஆஃப் 5Gயா? ஏய், கெட்ட வார்த்தையில் திட்டுறியா? ஓகே, சிம் இஜெக்டர் டூல். பேக்கேஜிங் அவ்வளோ நல்லா இல்லை. ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, கேஸோட குவாலிட்டி பரவாயில்ல நல்லா இருக்குது, பட் கண்டிப்பாக எல்லோ ஆயிரும் ஃபார் ஷோர். அப்புறம் ஒரு தெர்மோகால் அண்ட் இங்கே கிளியராக போட்டிருக்காங்க பாருங்கள், வித்தின் 24 hours ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்பாங்களாமா உங்களுக்கு, ப்ராமிஸ் பண்ணுறாங்களாமா. ஆக்சுவலி தட்ஸ் அ வெரி குட் திங் டு டூ. உண்மையாக கொடுப்பாங்களா இல்லைன்னு தெரியல. வி ஷுட் செக் தட் அவுட். இல்லை ஏன் வி ஷுட் டூ தட். பண்ணிடலாமா ஃப்ரீ சர்வீஸு? ஃபோனை வாங்கி உடச்சிடலாமா? இல்லை உடைக்க வேண்டாம். லெட்ஸ் see what they do. ஓகே, என்னடா புதுசாக இருக்கே சார், ஃபஸ்ட்டே ஃபோனை காட்டிடுறானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ தட்ஸ் நாட் கோயிங் டு டூ. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 watt சார்ஜர் கொடுத்துருக்காங்க. டைப் A to டைப் C கேபிள். தேங்க்ஃபுல்லி நோ மைக்ரோ யூஎஸ்பி. மைக்ரோ யூஎஸ்பி இஸ் டெட். கிளாஸ் பேக். இது ஒரு கிளாஸ் பேக் ஃபோனுங்க. 10,000 கீழே இந்த ஃபோன் உங்களுக்கு கிடைக்கும். கிளாஸ் பேக் வச்சு கொடுத்துருக்காங்க. வெரி நைஸ், வெரி வெரி ப்ரீமியம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய 2023 ஃபோன்ஸில் வந்து இந்த சர்க்குலர் கேமரா மாடியூல் வந்து பாப்புலர் இருந்தது. சர்க்குலர் கேமரா மாடியூல் கொடுத்துருக்காங்க. AI கேமரான்னு போட்டிருக்காங்க, பட் வில் டாக் அபவுட் தி AI கேமரா. சைடில் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான் கிடைக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பவர் பட்டன், அதுக்கு மேலேயே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கிடைக்காது. இதுக்கு மேலேயே வால்யூம் ராக்கர் இருக்கு, மேலே ஒன்றும் இல்லை. கீழே வந்து ஒரு டைப் C போர்ட் இருக்கு. டைப் C 2.0 போர்ட் தான் கண்டிப்பா. அண்ட் சிங்கிள் ஸ்பீக்கர், மோனோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹெட்ஃபோன் ஜாக்கும் இருக்கு. ஸோ வெரி குட். லெட்ஸ் குவிக்லி take a look at SIM card tray. Proper dedicated dual SIM cards, micro SD card support கொடுத்திருக்காங்க, which is very very good. And phone நீங்க பாத்தீங்கன்னா glass back இருந்தாலும் லைட்டா தான் இருக்கு. இன்ஃபேக்ட் உள்ள வந்து உங்களுக்கு ஒரு 5000 mAh பேட்டரி இருக்கிறதுனால weight actually வந்து நல்லா கம்மியா தான் வச்சிருக்காங்க. Let's quickly take a look at it. என்ன weight இருக்குன்னு. Hello, I think about 195 grams, 201 grams. ஆனால் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா பண்ணியிருக்கனால 200ஓட கம்மியாக தான் தோணுது கையில் பிடிக்கும் போது. இன்ஃபேக்ட் நல்லா இருக்குது. இன்ஹேண்ட் ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி க்ளீனாக இருக்குது டிசைன். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கேண்டி பார் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க அண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் நான் பண்ணி பார்க்கணுன்னு விரும்பினேன். லெட்ஸ் டேக் அ லுக் அட் த ஃபிட் ஆஃப் த கேஸ். ஆக்சுவலி ஃபிட் ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. வெரி நைஸ். இந்த ஃபோன் வந்து உங்களுக்கு 3 கலர் ஆப்ஷனில் கிடைக்கும். இந்த பிளாக் கலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஃபிங்கர் பிரிண்ட் மேக்னெட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யூ ஹேவ் டு கீப் க்ளீனிங் இட். ஒரு கிளாத் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அதை ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் ஃபோனை ஸ்விட்ச் ஆன் பண்ணி பார்த்தலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து ஒரு 6.56 inch HD+ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஃபுல் HD ரெசல்யூஷன் உங்களுக்கு இதில் கிடைக்காது. ப்ளஸ் இது வந்து ஒரு IPS LCD பேனல். இது AMOLED பேனல் இல்லை. அதனால தான் உங்களுக்கு வந்து இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் கிடைக்காது. ஸ்விட்ச் ஆன் பண்ணோன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பூட் அப் டைம் ஃபார் அ பட்ஜெட் ஃபோன் ரொம்ப நல்லா கம்மியாக வச்சிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து க்ளீன் ஆண்ட்ராய்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அதை பற்றி பேசினேன் கண்டிப்பாக. பட் பிஃபோர் தட் டிஸ்பிளே பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் கீழே வந்து ஒரு பெரிய சின் இருக்குது. இங்கே பாருங்கள், இட்ஸ் வெரி பிக். ஒரு திக்கான ஒரு கேமரா மாடியூல் கூட இருக்குது. பஞ்ச் ஹோல் கேமரா கொடுத்துருக்கனால ஒரு ஸ்க்ரீன் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் திஸ் இஸ் வாட் இட் லுக்ஸ் லைக். அப்புறம் நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ 90 Hz டிஸ்பிளேங்க. அது நீங்கள் ஹை 90 Hz கூட வச்சுக்கலாம், டைனமிக்கில் கூட வச்சுக்கலாம். ஸோ ஓரளவு ஸ்மூத்தாக இருக்குது. வெரி நைஸ். ஸோ டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் இட்ஸ் குட் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து உங்களுக்கு IPS LCD பேனல்ஸ் இருந்தாலும் ஃபுல் HD ரெசல்யூஷன் உள்ள ஃபோன்ஸும் கிடைக்கும். ஏன்னா சாஃப்ட்வேர் வந்து ஆக்சுவலி இந்த ஃபோனோட பெஸ்ட் விஷயம் நான் சொல்வேன். ஏன்னா இது வந்து ஒரு க்ளீனான ஆண்ட்ராய்ட் சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. சுத்தமாக ப்ளோட்வேரே இல்லை, எதுவுமே இல்லை. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு AOSP பேஸ்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப க்ளீனான இன்ஸ்டாலாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற ஆப்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வேணுங்கிற ஃபங்க்ஷன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ தட்ஸ்
குட். இன்னொரு விஷயம் என்னன்னா ஆண்ட்ராய்ட் 14 அப்கிரேட் கன்ஃபார்மாக கொடுப்பாங்க அப்படின்னு லாவா சொல்லியிருக்காங்க. ஸோ தட்ஸ் குட். பட் ஆண்ட்ராய்ட் 15 கிடைக்காது. ஸோ ஒன்லி அப் டு ஆண்ட்ராய்ட் 14 அண்ட் 2 years செக்யூரிட்டி அப்டேட்ஸும் கொடுப்பாங்க அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சாஃப்ட்வேர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இட்ஸ் குட். ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி சர்வீஸ்க்கு வந்து அவங்க வந்து வீட்டிலேயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தட்ஸ் குட் டூ. ஓகே, ஸ்பெக்ஸை பற்றி பேசலாமா? உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட Dimensity 6020 சிப் கொடுத்துருக்காங்க. 2 வேரியன்ட் உங்களுக்கு கிடைக்கும், 464GB அண்ட் 628GB. ரேம் அண்ட் ஸ்டோரேஜ் டைப் நீங்கள் பார்த்தீங்கன்னா LPDDR4X ரேம் டைப் அண்ட் UFS 2.2 ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பெக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த Dimensity 6020 வந்து ஒரு 5G சிப். ஸோ தட்ஸ் வெரி குட். ஸோ நாங்கள் இந்த சிப்பை டெஸ்ட் பண்ணி பார்த்தபோது Antutuல வந்து எங்களுக்கு 4.1 lakh மேலே ஸ்கோர் கிடைச்சது, which is not too bad. கேமிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா PUBG BGMI வந்து நீங்கள் லோ டு மீடியம் செட்டிங்ஸில் விளாடலாம். கேமிங் ஃபோன் கண்டிப்பாக சொல்ல முடியாது. பட் இந்த பிரைஸ் ரேஞ்சில் 6020 இஸ் நாட் அ பேட் சிப் அட் ஆல். பர்ஃபார்மன்ஸ் இஸ் நாட் பேட் அட் ஆல். ஸ்டட்டர் இருக்கா 90 Hz டிஸ்பிளேல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில டைம் உங்களுக்கு ஸ்டட்டர் ஃபேஸ் ஆகும். பட் பர்ஃபார்மன்ஸ் விஷயத்தில் வந்து இதை குறை சொல்ல முடியாது இந்த ஃபோனை. இட்ஸ் குட். ஒரு விஷயம் நான் டிசைனை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இன்ஃபேக்ட் நீங்களும் பார்த்துருப்பீங்க, ரிங் லைட் அப்படின்னு போட்டிருந்தாங்க, பெருசா மொட்டையா போட்டிருந்தாங்க. ஸோ அது என்னடா ரிங் லைட் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, விவோல இருக்க மாதிரி ஸ்மார்ட் ஆர லைட் அது இல்லைங்க. ரிங் லைட் யூஸ் பண்ணி நீங்க போட்டோ எடுக்கிறது. இந்த ரிங் லைட் வந்து ஒரு நோட்டிபிகேஷன் LED ++ன்னு சொல்லலாம். பேசிக்லி ஏதாச்சும் சார்ஜ் பண்ணும்போது இல்ல மெசேஜ் வரும்போது வந்து இந்த நடுவில் இருக்க இது இடம் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு லைட் எரியுங்க. பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கு. அண்ட் செக்மெண்ட் ஃபர்ஸ்ட்னு சொல்றாங்க. அண்ட் ஐ திங்க் இட்ஸ் செக்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஆல்சோ. ஸோ 6020 வந்து ஒரு 5G சிப் நான் சொன்ன மாதிரி. அண்ட் இந்த 5G சிப்ல நீங்க பாத்தீங்கன்னா 8 5G பேண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ நாங்க ஏர்டெல் அண்ட் ஜியோ டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், நாட் டூ பேட். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா Wi-Fi 5 சப்போர்ட் கொடுத்திருக்காங்க, Bluetooth 5 சப்போர்ட்டும் கொடுத்திருக்காங்க, NFC சப்போர்ட் கிடைக்காது. Bluetooth வெர்ஷன் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் லேட்டஸ்டா 5.2 கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும், இதுல வந்து வைட்வைன் L1 சப்போர்ட் இல்லைங்க, வைட்வைன் L3 தான் இருக்கு. ஸோ HD டிஸ்பிளேல வந்து நீங்க HD வீடியோ கூட பார்க்க முடியாது, SD வீடியோ தான் பார்க்க முடியும், which is a bit of a letdown. ஓகே, பேட்டரி பத்தி சொல்லணும்னா 5000 mAh பேட்டரி இருக்கு. 5000 mAh பேட்டரி பிளஸ் 18 வாட் சார்ஜிங் கொடுத்திருக்காங்க. அண்ட் 5000 mAh பேட்டரி இந்த ஃபோன் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா 2 days லாஸ்ட் ஆகுங்க பேட்டரி லைஃப். ஏன்னா அவ்வளோ பவர் கன்சப்ஷன் இருக்காது. ஒரு பவர் ஹங்கரி சிப் இல்ல இதுக்குள்ள. ஆல்ரைட், கேமரா பத்தி பேசலாமா? இவங்க சொல்றது வந்து டுவல் கேமரா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க, 50 MP பிளஸ். ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா இட்ஸ் நாட் அ டுவல் கேமரா. அவங்க சொல்றது வந்து ஒரு VGA AI கேமரா. அந்த கேமராக்கு என்ன யூஸ்னு எங்களுக்கு தெரியல. பட் சிங்கிள் 50 MP கேமரான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஃப்ரண்ட்ல வந்து 8 MP செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீங்க கேட்டீங்கன்னா ஓகேன்னு சொல்லலாம். நாங்கள் செல்ஃபி எடுத்து பார்த்தோம், செல்ஃபி வாஸ் ஓகே டூ, பரவாயில்ல. ஆக்சுவலி செல்ஃபியில் வந்து ஸ்கின் டோன்ஸ் ஓரளவு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. இங்கே பாருங்க, இட்ஸ் நாட் டூ பேட். அண்ட் ஃபோட்டோஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா இருக்கு, ஸ்கின் டோன்ஸ் நல்லா இருக்கு. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கலர்ஸ்ல ஓரளவு பரவாயில்ல. பட் HDR பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ கேமரா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியர் கேமரா வச்சு நீங்கள் 2K வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணலாம், 1080p வீடியோஸும் ரெக்கார்ட் பண்ணலாம். ஃப்ரண்ட் கேமரா வச்சு 1080p வீடியோஸ் தான் ரெக்கார்ட் பண்ண முடியும். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இந்த ஃபோன்லேருந்து எடுத்திருக்க சாம்பிள்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு G Drive லிங்க்ல போட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வச்சிடும், கண்டிப்பாக போய் செக் பண்ணிக்கோங்க. கேமரா இஸ் நாட் டூ பேட்னு சொல்லுவேன். பட் இந்த பிரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு ஒரு நல்ல கேமரா ஃபோன் வேணும்னா நீங்கள் Poco M6 Pro இல்லைனா Redmi 12 கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். Redmi 12 கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், பட் ஸ்டில் ஒரு 1000 2000 அதிகமாக இருக்கும். பட் அதோட கேமரா பர்ஃபார்மன்ஸ் இன்னும் பெட்டராக இருக்கும் கம்பேர்ட் டு திஸ். ஸோ ஓவராலாக 10,000 ரூபாய்க்கு இது வர்த்தா இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்தியன் பிராண்ட்லேருந்து எனக்கு பிடிச்சிருக்க விஷயம் என்னன்னா, பர்ஃபார்மன்ஸ் ஓரளவு பரவாயில்ல. 90 Hz டிஸ்பிளேயும் கொடுத்துருக்காங்க, ஃபுல் HD கொடுத்ததா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். 5000 mAh பேட்டரியும் இருக்கு, சார்ஜிங் ஸ்பீட் கூட 18 வாட் கொடுத்துருக்கனால நாட் டூ பேட். பட் மோர் இம்பார்ட்டன்ட்லி 5G பேண்ட்ஸ் 8 5G பேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 5G உங்களுக்கு யூஸ் பண்ண கிடைக்கும். ப்ளஸ் அவங்க வந்து ஆண்ட்ராய்ட் 14 அப்டேட் கொடுக்க போகிறாங்க, க்ளீன் சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஆட்ஸ் அது இதுன்னு லொட்லோஸ்க்குன்னு வராது. ஸோ தட்ஸ் வெரி வெரி குட். அப்புறம் ஃபைனலி அந்த ஃப்ரீ டோர் ஸ்டெப் சர்வீஸ் ப்ராமிஸ், 24 hours சர்வீஸ் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது வந்து ஒரு நல்ல விஷயம். Kudos to Lava for at least attempting it and promising it. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா Redmi 12 and Poco M6 Pro இந்த ஃபோன்ஸில் வந்து உங்களுக்கு ஃபுல் HD டிஸ்பிளே கிடச்சிரும், பெட்டர் கேமராவும் கிடச்சிரும். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 5G ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் 5G இஸ் வெரி குட். ப்ளஸ் அவங்க ப்ராசஸிங் பவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 Gen 2 வந்து உங்களுக்கு Poco M6 Proவில் கிடைக்கும். அந்த 4 Gen 2 பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ் வெரி வெரி குட்டுங்க. 4 Gen 2ல வந்து ஸ்பெக்ட்ரா ISPயும் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா பர்ஃபார்மன்ஸ் நான் சொன்ன மாதிரி நல்லா இருக்கு. ஸோ அந்த Redmi 12 வாங்கலாமா, Poco M6 Pro வாங்கலாமா, Lava Blaze 2 வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து Poco M6 Proன்னு சொல்லுவேன். பிகாஸ் அதோட வேல்யூ கொஞ்சம் பெட்டரா இருக்குன்னு அப்படின்னு தோணுது. பட் Blaze 2 is definitely one of the good phones from Lava. அப்புறம் கிளாஸ் பேக் கொடுத்துருக்கனால which is a very very good thing as well. So உங்களுக்கு Lava Blaze 2 பிடிச்சிருக்கா பிடிக்கலையா கண்டிப்பா காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி awesome unboxings and reviews காக டக்குனு டெக் போடுங்க, கிளிக் Trakin Tech தமிழ்.